மழை நேரத்துக்கு நல்ல மொறுன்னு காரசாரமாக சாப்பிட ஆசைப்படுறீங்களா? ஒரு 1/2 கப் அவலை ஒரு பாத்திரத்தில் சேர்த்து தண்ணி ஊற்றி நல்லா ஒரு 2 தடவை வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. திரும்ப தண்ணி ஊற்றி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு எடுத்திங்கன்னா அவல் நல்லாவே ஊறிடும். அதில் எக்ஸ்ட்ராவாக இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா ஒட்ட பிழிஞ்சு எடுத்துட்டு இந்த அவலை நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. இது கூட ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்க வேக வச்சு அதையும் இதோட மசிச்சு சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு பைண்டிங்காக ஒரு 3 டேபிள் ஸ்பூன் பொரிகடலை மாவு, 1 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, மிளகாய்த்தூள், உப்பு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, வெங்காயம், இஞ்சி பூண்டு இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா மாவோட ஒன்றா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இதிலேருந்து சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்து உங்களுக்கு விருப்பப்பட்ட ஷேப்பில் தட்டி எடுத்து சூடான எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கணும். எண்ணெய் சூடானதுமே மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்சு எடுத்திங்கன்னா நல்லா வெளியே கிறிஸ்பியாகவும் உள்ள சாஃப்டாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலையை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்யூ. பாய்.